எப்போ நம்ம 2050 இமேஜின் பண்றோமோ அப்போ எங்க பார்த்தாலும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கும். இன்னும் சொல்ல போனா உலகத்தில் இருக்கும் 70% வேலைகள் ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். எல்லா திங்ஸோட மேனுஃபேக்சரிங்ல இருந்து டெலிவரி வரைக்கும் எல்லா ஒர்க்கும் ரோபோட் செய்யும். உலக மக்கள் தொகையில் 95% எல்லார்கிட்டையும் ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கும். நெட்வொர்க்ல கிட்டத்தட்ட 8G நெட்வொர்க் வந்துட்டு இருக்கும். எங்க பார்த்தாலும் சோலார் எனர்ஜி பயன்பாட்டில் இருக்கும். ஃபியூச்சர்ல ஃபீமேல் ரோபோட்ஸால் குழந்தை பெற்றெடுக்க முடியும். ஏன்னா அதுக்கான ரிசர்ச் வேலைகளை பல சயின்டிஸ்ட் இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எக்கோசிஸ்டமை காப்பாற்ற எல்லா வேலையும் செய்ய ட்ரை பண்ணிட்டு இருப்போம். ரொம்ப உயரமான பில்டிங்ஸ் லைக் புர்ஜ் கலிஃபா அண்ட் ஷாங்காய் டவர் இந்த மாதிரி பில்டிங்ஸ்லாம் அப்போ சாதாரணமான விஷயமா மாறிடும். இதை விட 3 மடங்கு உயரமான பில்டிங்ஸ் அப்போ வந்துடும்னு சொல்ற விஷயத்துல ஆச்சரியப்படுறதுக்கு பெருசா எதுவும் இல்ல. இப்போ நம்ம கிட்ட ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கிறது எவ்வளவு சாதாரணமான விஷயமா இருக்கோ அப்போ எல்லார்கிட்டயும் ரோபோட்ஸ் இருக்கிறது கூட ஒரு சாதாரணமான விஷயமா தான் இருக்கும். எஜுகேஷன் சிஸ்டம்லாம் டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். 2050 எல்லாமே ப்ரொஜெக்ஷன் பேஸ்டு மீட்டிங்ஸா மாறிடும்.